மார்னிங் ஸ்டூடெண்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏர் கம்ப்ரஸரை பற்றி பார்க்க போகிறோம். ஏர் கம்ப்ரஸர்னால் என்னென்னா லோ ப்ரெஷர் ஏரை ஹை ப்ரெஷர் ஏரை மாற்றக்கூடிய ஒரு டிவைஸு. ஸோ இதில் இருக்க ஒரு பார்ட்ஸாக பார்ப்போம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு மோட்டார். இது புள்ளி, முன்னாடி இருக்கிறது புள்ளி, அந்த கருப்பு கலரில் இருக்குது பெல்ட்டு. இதான் வந்து கம்ப்ரஸரு. இது என்ன பண்ணும், மோட்டாரை நம்ம ஆன் பண்ண உடனேயுமே மோட்டாருக்கு வந்து மின்சாரம் கொடுக்கப்பட்ட உடனேயுமே மின்சாரத்தில் மின்காந்த புலங்கள் உருவாக ஆரம்பிக்கும். உள்ளே இருக்க ரோட்டார் சுற்ற ஆரம்பிக்கும். அதனால் மோட்டார் சுற்றும். அதனால் பெல்ட்டு அதோட அந்த புள்ளியும் சுற்றும். அப்புறம் பெல்ட்டும் சுற்றும். பெல்ட்டோட முன்னாடி ஒரு ஃப்ளைவீல் இருக்கும். ஸோ இது சுற்றும். இது சுற்றுறனால கம்ப்ரஸர் வந்து சுற்ற ஆரம்பிக்கும். ஸோ கம்ப்ரஸர் சுற்ற ஆரம்பிக்கிறனால என்னாகும், இது பார்த்திங்கன்னா இதுதான் ஏர் ஃபில்ட்ரு. கருப்பு கலரில் இருக்குது பார்த்திங்களா, இதுதான் ஏர் ஃபில்ட்ரு. ஸோ இந்த ஏர் ஃபில்டரில் இருக்க ஏர் வந்து சக்ஷன் ஆகி லோ ப்ரெஷர் ஏர் ஹை ப்ரெஷர் ஏராக மாற்றி இந்த பைப்லைன் வழியாக அப்படி இங்கே டேங்க்குக்கு வரும். இதான் வந்து ரிசர்வேயரு. ஸோ இந்த டேங்க் வழியாக என்ன ஆகும்னா, இந்த டேங்க்கில் பார்த்திங்கன்னா அந்த ஹை ப்ரெஷர் ஏர் வந்து சேமிக்க ஆரம்பிக்கப்படும். இதுக்குள்ள எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி இந்த ப்ரெஷர் கேஜில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ப்ரெஷர் கேஜில் நமக்கு வந்து ப்ரெஷர் தெரியும். இப்போ இந்த கம்ப்ரஸர் ஏன் ஓடலைன்னா, இந்த டேங்க்கில் ஏர் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் செட் பண்ணியிருப்பாங்க, ஏரோட ப்ரெஷர் வந்து இவ்வளோ வர வரைக்கும் கம்ப்ரஸர் ஆன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் கம்ப்ரஸர் ஆன் ஆகலை. நம்ம இந்த ஏரை வந்து அவுட்லெட் ஹோஸ் வழியாக, இதுதான் அவுட்லெட்டு, அவுட்லெட் ஹோஸ் வழியாக இந்த மிஷினுக்கு போகிறப்ப இந்த மிஷின் என்ன பண்ணோம், இந்த ஏரை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணோம். ஸோ எப்போல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த கம்ப்ரஸரில் ப்ரெஷர் குறையுதோ, சரி இந்த ரிசர்வேயர் டேங்க்கில் எப்போல்லாம் ப்ரெஷர் குறையுதோ அப்போ என்ன நடக்கும், இந்த கம்ப்ரஸர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி திரும்பி கம்ப்ரஸர் வந்து ஏரை வந்து சக்ஷன் பண்ணோம். சக்ஷன் பண்ணி என்ன செய்யணும்னா, திரும்பி வந்து நமக்கு வந்து காற்றை வந்து இங்கே கொண்டு வந்து திரும்பி சிலிண்டரில் வந்து ஃபில் பண்ணிடும். தேங்க்யூ ஸ்டூடெண்ட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மற்ற மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கய்யா. இப்போ கம்ப்ரஸர் வந்து இப்போ எப்படி ஆன் ஆகுதுன்னு பார்ப்போம். வந்து சிலிண்டரில் வந்து ப்ரெஷர் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ கம்ப்ரஸர் ஆன் ஆகும். ஸோ இவ்வளோதான். இப்போ அந்த மோட்ரு ஓடுது. மோட்ரு ஓடுறனால அந்த புள்ளி சுற்றுது. புள்ளி சுற்றுறனால அந்த பெல்ட்டு சுற்றுது. பெல்ட்டு சுற்றுறனால இந்த ஃப்ளைவீல் சுற்றுது. இந்த ஃப்ளைவீல் சுற்றுறனால என்ன ஆகும், இங்கே இருக்க அந்த ஏர் ஃபில்ட்ரு, இதான் வந்து ஏர் ஃபில்ட்ரு. இதில் என்ன நடக்கும்னா, காற்றை உறிஞ்சி அதுக்குள்ளே வந்து லோ ப்ரெஷர் ஏர் ஹை ப்ரெஷர் ஏராக மாற்றி இந்த பைப்லைன் வழியாக வந்து நமக்கு இந்த சிலிண்டரில் வந்து ஸ்டோர் ஆகும்யா. இவ்வளோதான் கம்ப்ரஸரு. ஸோ இதில் இருக்க ப்ரெஷர் நமக்கு வந்து தெரியும். இதுதான் வந்து ப்ரெஷர் கேஜு. ஸோ இந்த சிலிண்டரில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி நமக்கு வந்து காட்டும். ஸோ இதை பற்றி நம்ம கிளாஸில் விரிவாக பார்ப்போம்யா. தேங்க்யூயா.